ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க. படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நம்மலாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும். நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு ஆண்டும் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. விநாயக பெருமானுக்கு என்று உரிய பல நாட்கள்ல மிக சிறப்புக்குரியதும் பிரசித்தி பெற்றதுமாகிய இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று எவ்வாறு நாம் அவரை வழிபாடு பண்ணணும், எப்படியெல்லாம் அவரை நாம் கொண்டாட வேண்டும், பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். விநாயகர்னாலே குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம மகிழ்ச்சியா பார்க்கக்கூடிய கடவுள் யாருன்னா பிள்ளையார். சின்ன பிள்ளையில இருந்து நம்மளுக்கு காட்டி காட்டி வளர்த்த கடவுள் யாருன்னா பிள்ளையார். ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பிள்ளையாரை கும்பிட்டு போ, நீ பாஸ் ஆயிடுவ, வாழ்க்கையில என்ன வேணாலும் இந்த பிள்ளையார்ட்ட கேள, அவர் உனக்கு கொடுப்பாரு அப்படின்னு பலரும் சொல்லி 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 நம்மையே அறியாது ஒரு நண்பர் போல, நம் கூடவே பயணம் செய்யக்கூடிய ஒரு உற்ற துணை போல நமக்கு வழிநடத்துகின்ற கடவுள் யாரு அப்படின்னா வேழமுகத்து விநாயகர். அந்த விநாயக பெருமான இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நாம எவ்வாறெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம வழிபாடு பண்றதுக்கு நிறைய வழிமுறைகளை நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய சிலைகளை வைத்து நாம வழிபாடு பண்ணலாம். இல்ல விநாயக பெருமானுடைய படங்கள் இருக்கு அப்படின்னா அதை வச்சு நாம வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஒவ்வொரு வருடமும் இதற்காகவே விற்பனை செய்யக்கூடிய களிமண்ணினால் செய்யப்பட்ட புது பிள்ளையார் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம். சில பேர் களிமண் இல்ல, வேறு ஏற்கனவே செஞ்சு சுட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறா அந்த பிள்ளையார் வாங்கிட்டு வந்து கும்பிடலாமா அப்படின்னா கும்பிடலாம். எப்படியோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருடைய ஒரு ரூபம் நமக்கு வேணும். அந்த விநாயக பெருமான நம்ம போய் வாங்கிட்டு வர்றது கூட நமக்கு பெரியவங்க நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எங்க வீட்டுல குழந்தைங்க, என்னுடைய பசங்க எப்போ சீக்கிரமா எழுந்து குளிச்சு கிளம்புறாங்களோ இல்லையோ, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டு எல்லாரையும் ரொம்ப வேக வேகமா கிளப்பி எனக்கு பலகை ரெடி பண்ணி கொடுங்க, காசு கொடுங்க, யாராவது கூட வாங்க, நான் போய் பிள்ளையார் வாங்கணும் அப்படின்னு நிப்பாங்க. என்னோட குழந்தைங்க இல்லைங்க, எல்லார் வீட்லயும் குழந்தைங்களுக்கு இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு கடையில போய் பிள்ளையார் வாங்கிட்டு வர்றது அப்படிங்கறதுல ஒரு அதி சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கு. எப்பவுமே இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையார வாங்கிட்டு வந்து அந்த ஒரு 3 நாள் அப்படிங்கிறது அவங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட நாளாகவே அது மாறி போச்சு. கொண்டாட்டம்னா அந்த குழந்தைங்க கிட்ட தான் கத்துக்கணும். குதூகலமா உடனே எழுந்து குளிச்சுட்டு ஒரு மணப்பலகையை ரெடி பண்ணி காசை வாங்கிட்டு கடைக்கு போய் களிமண்ணால பிள்ளையார் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதாவது களிமண்ணை நிறைய குமிச்சு வச்சு நம்ம போய் கேட்ட உடனே அந்த அச்சில போட்டு கொடுப்பாங்க. அப்படியே பக்கத்துல ஒரு சுண்டலியும் வைப்பாங்க. நம்ம 1 ரூபாய் காசு எடுத்துட்டு போகணும். அந்த காசு வச்சு நமக்கு கண்ணு வச்சு அந்த பிள்ளையார கொடுத்துருவாங்க. இப்படி அந்த பிள்ளையார வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வரும்போதே அந்த பிள்ளையார ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவருக்கு அருகம்புல்லால மாலை போட்டு அதுக்கப்புறம் எருக்கம்பூ மாலை அவங்களே அதை கொடுத்துருவாங்க. குழந்தைங்க அதுக்கு ஒரு கொடையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பிள்ளையார நம்ம வீட்டுல காலையிலேயே வச்சிடலாம். காலையிலேயே வாங்கிட்டு வந்து இவரை வச்சுட்டு எத்தனை மணிக்குமா சாமி கும்பிடுறது அப்படின்னா, இந்த விநாயகர் சதுர்த்தியை அன்னைக்கு நாள் முழுக்கவே நாம வழிபாடு பண்ணலாம். அதுக்கு ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னா அந்த நேரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இதுல எது உங்களுக்கு சௌகரியமான நேரமா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க வழிபாடு பண்ணிக்கோங்க. 10/9/2021 நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில 9 மணிக்கு மேல 10:30 மணிக்குள்ளார நாம பூஜை பண்ணிடலாம். மதியம் இலை போட்டு நீங்க படைக்கிறதா இருக்கு அப்படின்னா 12 மணிக்கு மேல 1:15க்குள்ள நாம பூஜை பண்ணலாம். மாலையில தான் பூஜை பண்ண போறோம் அப்படின்னா 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் பூஜை பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. இதுல எதுமா ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா விநாயக பெருமானை மாலை வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா சந்திரன் மாலையில் வழிபட்டு நலன் பெற்றான் அப்படிங்கிற காரணத்தினாலேயும்
விநாயக பெருமானுக்கு மாலை நேர வழிபாடு விருப்பமானது அப்படிங்கிறதுனாலையும் மாலை 6 மணிக்கு மேல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சில பேரு விநாயகர் சதுர்த்திக்கு இலை போட்டு சாதம், சாம்பார், அவியல், பொரியல் இது எல்லாமே வச்சு மோதகம், கொழுக்கட்டைன்னு எல்லாம் சேர்த்து படைப்பாங்க. அந்த மாதிரி படைக்கிறவங்களா இருந்தா மதியானமே நீங்க இலை போடலாம். நாங்க அப்படிலாம் இல்லம்மா, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க ஆபீஸ்க்கெல்லாம் போனோம், சாயந்தரம் வந்து எங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, காலையிலே நாங்க செஞ்சிடலாமா, ரொம்ப முகூர்த்தத்திலே நாங்க சாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். நேரம் என்பது இதில் ஒரு பெரிய கட்டுப்பாடு கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்துல இந்த வழிபாடு பண்ணலாம். சரிம்மா, நீங்க பிள்ளையாரெல்லாம் களிமண்ல போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றீங்க, இப்போ நம்ம நாட்டுல கிடைக்கும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இல்லையே, நாங்க எங்க வீட்டுல வச்சிருக்கிற பிள்ளையார வச்சே கும்பிடலாமா, இல்ல கண்டிப்பா புது பிள்ளையார தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசியம் இல்லை. நம்ம வீட்டுல வச்சிருக்கக்கூடிய வளமையா நம்ம வழிபடக்கூடிய விநாயகர், ஒரு வெள்ளியில சின்ன பிள்ளையார் வச்சிருக்கேம்மா, இல்ல ஐம்பொன்ல ஒரு சின்ன பிள்ளையார் இருக்கு, பித்தளை பிள்ளையார் தான் எங்க வீட்டுல இருக்கிறாரு, சரிம்மா எங்க கிட்ட சிலைகள்லாம் கிடையாது, நாங்க ஒரு ஃப்ரேம் பண்ண படம் தான் வச்சிருக்கிறோம் பிள்ளையார, அதை வச்சு நம்ம கும்பிடலாமா, தாராளமா கும்பிடலாம். எந்த வடிவம் அப்படிங்கிறது இங்க முக்கியமே கிடையாது, பிள்ளையார் இருக்கணும் அப்படிங்கறதா முக்கியம். ஒண்ணுமே இல்லைன்னா கூட மஞ்சள்ல ஒரு பிள்ளையார பிடிச்சு வச்சு கூட நாம வழிபாடு பண்ணலாம். அவ்வளவு எளிமையான வழிபாடு தான் இந்த விநாயகரினுடைய வழிபாடு. சரி, இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாமா? ரொம்ப முக்கியமானது அருகம்புல். இவருக்கு ரொம்ப பிடிச்சதே அதுதான். அருகை யார் எடுத்து அவர் அருகே சென்று அர்ச்சிக்கின்றார்களோ அவர்களுக்கு நினைத்ததை நினைத்த வண்ணம் தரக்கூடியவர் விநாயகர். அதனால எங்கும் சுலபமாக கிடைக்கக்கூடியது அருகம்புல். அதுக்கப்புறமா எருக்கம்பூ மாலை. இன்னைக்கு ரொம்ப விலை அதிகமா தான் இருக்குதுமா எருக்கம்பூ. சும்மா சாதாரணமா ரோட்டோரத்துல இருந்தது, காட்டுல இருந்தது, ஆனா இன்னைக்கு அது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. பரவாயில்ல, ஒரு பூ கிடைச்சா கூட போதும். விநாயகருக்கு இன்னைக்கு அருகம்புல்லும் எருக்கம்பூவும் நாம சாத்தினோம்னா போதும். இந்த அருகம்புல்லுக்கு அப்படி என்னம்மா சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டா வள்ளல் பெருமானார் அதை ரொம்ப அழகா நமக்கு சொல்ற. விநாயகருக்கு அருகால அர்ச்சனை பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறார். பகுதி தகுதி விகுதி என்னும் பாட்டில் இகலில் இடையை இரட்டி தகவின் அர்ச்சித்தால் முன்னாம் அது கடையாம் கண்டீர் திருச்சிற் சபையானை தேர்ந்து. பகுதி தகுதி விகுதி என்பதை இரட்டித்தால், பகுதி இதனுடைய இடையெழுத்து கு, தகுதி இடையெழுத்து கு, விகுதி இடையெழுத்து கு, 3 கு. அதை இரட்டிக்கணும் அப்படின்னா 2 மடங்கா பெருக்கணும், அப்படின்னா 6 கு. 6 கு அருகு. அருகம்புல்லால அர்ச்சனை பண்ணினா என்ன வரும்? முன்னெழுத்தெல்லாம் ஒன்னா சேரு அப்படின்னார். பகுதி முன்னெழுத்து பா, தகுதி முன்னெழுத்து தா, விகுதி முன்னெழுத்து வி, பதவி பதவி வரும். என்ன பதவி வரும்? இந்திர பதவி வரும், பிரம்ம பதவி வரும், குபேர பதவி வரும், எம்எல்ஏ பதவி வரும், எம்பி பதவி வரும், கவுன்சிலர் பதவி வரும், நல்ல அம்மா அப்படிங்கிற பதவி கிடைக்கும், அப்பா அப்படிங்கிற பதவி கிடைக்கும், ஆசான் அப்படிங்கிற பதவி கிடைக்கும். நீங்க என்ன நலனை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த பதவி நலனை தரக்கூடியது அப்படிங்கறது அருகம்புல் அர்ச்சனை. இல்ல இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, பதவியெல்லாம் வேண்டாம், வேறு என்ன நலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா வள்ளலார் சொல்றார், கடைசி எழுத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டே வாங்க அப்படிங்கிறார். பகுதி கடைசி எழுத்து தி, தகுதி கடைசி எழுத்து தி, விகுதி கடைசி எழுத்து தி, 3 தி, முக்தி வந்து சேரு. வாழ்க்கையில முக்தி நலனை தரக்கூடியது அருகம்புல் அர்ச்சனை. பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சின்ன பொருளா தெரியும், புல்லு மாதிரி அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளோ எளிமையா தெரியும். ஆனா அதனுடைய வலிமை எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. நமக்கு இந்த உலக நலனையும் தரும், மோட்ச உலக நலனையும் நமக்கு தரக்கூடிய ஒரே ஒரு அர்ச்சனை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அருகம்புல் அர்ச்சனை. இப்படி அருகம்புல்லால நாம விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம்? விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்றதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. எப்படி கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய எல்லா பொருளும் நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி தான் விநாயக பெருமானுக்கு அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலிடுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். பக்கரை விசித்திரமணி அப்படிங்கிற திருப்புகழ்ல விநாயக பெருமானுக்குரிய நெய்வேத்தியத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றார். என்னென்னலாம் அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம் பாப்போமா? பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை அப்படின்னு துவங்கக்கூடிய திருப்புகள்ல இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடன்னை எள் பொறி அவல் துவரை இளநீர்
வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பக்ஷணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாழி. சரிம்மா, இவ்வளோ நைவேத்திய பொருட்களும் எங்களால செய்ய முடியலையே அப்படின்னு கேட்டா, அதுக்கும் இன்னொரு பாடல்ல அருணகிரிநாத சுவாமி அழகா சொல்றார். கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி. விநாயக பெருமான் அவரை வழிபாடு செய்கின்ற போது எளிமையா நைவேத்தியம் பண்றதுக்கு இந்த பொருட்கள்லாம் சொல்றார். கையிலே பழம் வைத்திருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு கைத்தலம் நிறைகனி அப்பம் அவல் பொறி கடலை இதெல்லாம் வைங்க அப்படின்னு சொல்ற. இதெல்லாம் எதுக்கு? இந்த அப்பம் அப்படிங்கிறது என்ன? அது சுடும் போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மேல போகும் கீழே வரும், மேல போகும் கீழே வரும். எப்ப அப்பம் வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா, மேலையும் போகாம கீழையும் போகாம அப்படி சமமா நிக்கும் பாருங்க, அப்ப தெரிஞ்சுக்கலாம் அப்பம் வெந்து விட்டது அப்படின்னு. அது மாதிரி மனசுல நான் அப்படிங்கிற கர்வம் இருக்கிற வரைக்கும் மனுஷனுடைய ஆட்டம் எப்படி இருக்கும்? மேல ஏறும் கீழே குதிப்பான். அதான் சொல்லுவாங்கல்ல, தலகால் தெரியாம குதிக்கிறான்டா, மேலைக்கும் கீழைக்கும் ஆடுறான்டா அப்படின்பாங்கல்ல. இந்த நான் அற்று தான் பெற்று விட்டால் எல்லாம் சிவன் செயல் அப்படிங்கிற ஒரு சாந்தி நிறைவு பெறுவார்ல, அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அப்பம். அவல் 1000 முறை உலக்கையால இடிபட்டு நொந்து வெந்து அந்த அவல் பஞ்சா மாறி உண்பதற்கு சுவை தரும். அதுபோல் உலகச் சூழலிலே மாட்டிக்கொண்டு அதிகமாக இடிபட்டு துன்பப்பட்டவர்களுக்கு இனி பிறவி என்பது கிடையாது என்பதை காட்டுவதற்காகத்தான் அவல். பொரியும் அதனால் தான். பொறி வறுபட்டது. வறுபட்ட பொறி நிலத்துல விழுந்ததுன்னா மீண்டும் முளைக்காது. அதுபோல் ஞான அக்னியினாலே வறுபட்ட நம் வினைகள் மீண்டும் முளைத்து வராது என்பதை காட்டுவதற்காகத்தான் பொறி. அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி. அந்த விநாயக பெருமானுடைய திருவடியை நாம் இப்படி நைவேத்தியங்கள் வைத்து பணிவதற்கு காரணம் என்ன? இப்பொருட்கள் மூலமாக நம் நிலையை உணர்த்துவதற்காக. அதனால்தான் அவருக்கு நம்ம நைவேத்தியமே பண்றோம். நிறைய பேர் நினைக்கலாம், இவ்வளவும் செஞ்சு வச்சு இப்படித்தான் சாமி கும்பிடணுமா, அப்ப சாமி கும்பிடுறதுக்கு ரொம்ப வசதி வேணும் போல இருக்குது அப்படின்னு. கிடையாது. இவ்வளவும் ஏன் சொன்னாங்க? ஒருத்தருக்கு ஒரு பொருள் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு பொருள் கிடைக்கும். எப்பொருளா இருந்தாலும் உண்மையான அன்போடு ஒரு பொருளை வைத்தாலே போதும், அவர் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார். ஒண்ணுமே கிடைக்கலையா, ஒரு டம்ளர் பால் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப ஏழைங்க, எனக்கு நிறைய பழங்கள்லாம் விற்கிற விலைக்கு வாங்கி வைக்க முடியாது அப்படின்னா அவல் பொறி கடலை வாங்கி வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். ஒரு கொழுக்கட்டை செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். என்ன வேண்டுமானாலும் விநாயக பெருமானுக்கு எளிமையாக நம்மால என்ன முடியுதோ அதை வைத்து நாம நைவேத்தியம் செய்து வழிபட்டாலே போதும், விநாயகர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். இப்படி எளிமையாக அந்த விநாயக பெருமான நம்ம வழிபாடு பண்ணி என்ன மந்திரம் நாம பாராயணம் பண்ணணும்? ஓம் காம் கணேசாய நமக. இது விநாயகருக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம சொல்லலாம். எதை நாம படிக்கணும்? விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணினா ரொம்ப விசேஷம். விநாயகருக்குன்னு நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. திருப்புகழே நிறைய திருப்புகழ் இருக்கு. அதை நீங்க படிக்க தெரிஞ்சா படிக்கலாம். ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதை நம்ம பாராயணம் பண்ணினா நினைத்த காரியங்கள் நமக்கு நிறைவேறும். எங்களுக்கு அது பாராயணம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு, ஆனா தெரியாதேமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க அப்படின்னா, நான் விநாயகர் அகவலை உங்களுக்கு ஒரு தனி தொகுப்பாகவே நான் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதனுடைய பாடல் வரிகளையும் நான் சேர்க்கிறேன். படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இல்ல விநாயகர் அகவல் தனி தொகுப்பாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் காத்துருங்க. விநாயக பெருமானுடைய அந்த விநாயகர் அகவலை முழுவதுமாக நான் படித்து அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பூஜை செய்யும் போது அதை நீங்க அப்படியே பிளே பண்ணிட்டு அந்த முழுக்க 72 வரிகள் அந்த விநாயகர் அகவலை கேட்டுக்கிட்டே நீங்க உங்க பூஜையை செய்தீங்க அப்படின்னா அது முழுவதும் படித்த பலனும் பூஜையின் பலனும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். இப்படி நாம பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி தீபதூப ஆராதனை காட்டி வழிபடக்கூடிய அந்த விநாயக பெருமான எத்தனை நாள் பூஜை பண்ணணும்? விநாயகர் சதுர்த்தி 3 நாள் நாம அவரை வழிபாடு பண்ணணும்.
ஒரு விக்கிரகம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்றேன், இதையே நீங்க படமா வச்சு கும்பிட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் கும்பிடுறதோட சரி, அவ்வளவுதான். ஆனா நீங்க ஒரு சிலையாக வாங்கி கொண்டு வந்து வச்சு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா 3 நாள் வழிபாடு பண்ணணும். 10ஆம் தேதி வாங்கிட்டு வந்து கும்பிடணும், 11ஆம் தேதியும் நம்ம வழிபாடு பண்ணணும், 12ஆம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் அவரை நாம விசர்ஜனம் செய்யணும். விசர்ஜனம் அப்படிங்கிறது என்ன, நான் நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கொண்டு போய் கடல்ல கரைக்க முடிஞ்சா கரைங்க, ஏரி குளம் ஆறு இந்த மாதிரி இடத்துல கரைக்க முடிஞ்சா கரைங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயும் கொண்டு போய் வெளி இடங்கள்ல வச்சுட்டு வராதீங்க. நீங்க வீட்டிலேயே ஒரு சுத்தமான பாத்திரம் எடுத்து அந்த பாத்திரத்துல இந்த களிமண் பிள்ளையார் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு அதுல கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு ₹1 நாணயம் போட்டு இந்த பிள்ளையாருக்கு தீபதூப ஆராதனை காட்டி ஒரு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாழைப்பழம் வெத்தலைப்பாக்க வச்சு நெய்வேத்தியம் பண்ணா கூட போதும். பண்ணிட்டு அந்த பிள்ளையார அப்படியே தூக்கி அந்த தண்ணிக்குள்ள வச்சிடுங்க. அது அப்படியே ஊறி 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 கரைஞ்சு போயிடும். அப்படி கரைஞ்ச உடனே அதை எடுத்து நீங்க வீட்டுல வச்சிருக்கிற உங்களுடைய செடி தொட்டி எதுவா இருந்தாலும் அந்த மண்ணை அதோட சேர்த்துட்டு அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. அவ்வளவுதான். எளிமையாக வீட்டிலேயே விசர்ஜனம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் நாம இந்த விழா அப்படிங்கறத வச்சுக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம வெளியெல்லாம் போகாம வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி விசர்ஜனம் செய்துக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சுக்கலாம். எத்தனை மணிக்குள்ள இதை நாம செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்குள்ள நாம செஞ்சிடணும். பொழுது இறங்கும் நேரத்துல வேண்டாம், உச்சி பொழுதுக்குள்ளேயே நாம அவரை விசர்ஜனம் பண்ணிடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால மதியம் 12 மணிக்குள்ள நாம இந்த வழிபாட்டை செஞ்சு நிறைவு பண்ணலாம். 10ஆம் தேதி ஆரம்பிச்சு 12ஆம் தேதி வரைக்கும் அந்த பிள்ளையார வச்சிருக்கேமேமா, தினம் அவருக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணணுமா அப்படின்னா 10ஆம் தேதி விசேஷமா எல்லாம் வச்சிடுறோமா, 11ஆம் தேதி ஒரு பால் மட்டும் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். இல்ல ஒரு சுண்டல் பண்றீங்களா வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ஏதோ ஒரு சிறு பொருளை அன்னைக்கும் நாம நைவேத்தியமா வைக்கணும். ஒரு வேளை பண்ணினோம்னாலே போதும், 3 வேளையும் அவசியம் இல்லை. 12ஆம் தேதி ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு அவரை நாம விசர்ஜனம் பண்ண போறோம். எளிமையா நம்ம வீட்டிலேயே நாமே மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு ஆற்றல் அற்புதம் நிறைந்த விழா அப்படிங்கிறது இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இத்தனை சிறப்புக்குரிய இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை நாம மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நோய் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு நமக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில வேணும்னு நாம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அத்தனை நலனையும் விநாயக பெருமான் தருவார். குழந்தை இல்லாதவர்கள் இந்த சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமான வேண்டி வழிபாடு பண்ணோம்னா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறதும் கிட்டும். அதனால கல்யாணம் ஆகாதவங்க கூட இந்த நாள்ல விநாயக பெருமான வழிபாடு பண்ணினா நல்ல வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். எல்லா நலனையும் அருளக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா பலரும் விரதம் இருக்கக்கூடிய முறை உண்டு, பலருக்கும் விரதம் இருக்கக்கூடிய முறை கிடையாது. அதனால இதுல பட்னி இருந்துதான் கும்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க ஏதாவது பிரார்த்தனை பண்ணி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா விரதமாக இருந்து இந்த நாள்ல நாம விநாயக பெருமான வழிபாடு பண்ணலாம். இத்தனை சிறப்புக்குரிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை மகிழ்வா உள்ளன்போடு நம்ம வீட்டில் குழந்தைகளோடு உற்றார் உறவுகளோடு நாம் கொண்டாடி எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய கருணையை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை நீங்க பார்த்து நலன் பெற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களுக்கும் அனுப்புங்க. பிள்ளையார வாங்கிட்டமே கொண்டு போய் கரைக்க முடியலையே, எப்படி வச்சு இந்த விநாயக பெருமான நம்ம வழிபாடு பண்றது, இப்படி பல கேள்விகள் பலருக்கும் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு அவர்களுக்கு விடையும் கிடைச்ச மாதிரி இருக்கும், அவர்கள் வழிபாட்டையும் தெளிவாக தெரிந்து கொண்டதற்கு துணையாக இருக்கும். இது போல பல நல்ல பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பதிவை பார்க்கறதோடு மட்டும் இல்லாம ஆத்மஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விசேஷத்துக்கும் மட்டும் இல்ல, அன்றாடம் தரக்கூடிய பதிவுகளையும் நீங்க பார்த்து மகிழலாம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு